பொதுக்காலம் 19ஆம் ஞாயிறு ஆகஸ்ட் 9. திருப்பலி முன்னுரை. புயல் வந்தால் படகு அசையும், ஆனால் நம்பிக்கை இருந்தால் இதயம் அசையாது. அன்பிற்கினியவர்களே, வாழ்க்கையில் மிகப்பெரிய சத்தம் எது தெரியுமா? அது இடி முழங்கும் சத்தமல்ல, கடல் கொந்தளிக்கும் சத்தமும் அல்ல, மனம் உடையும் சத்தம்தான். வெளியில் சிரித்து கொண்டிருந்தாலும் உள்ளத்தில் புயலை சுமந்து வாழும் மனிதர்கள் இன்று ஏராளம். பதில் கிடைக்காத கேள்விகள், முடிவில்லாத கவலைகள், நாளை என்ன ஆகுமோ என்ற பயம், இவை அனைத்தும் நம் இதயத்தை அலைக்கழிக்கின்றன. இறைவன் நம் வாழ்க்கையில் புயல் வராது என்று வாக்குறுதி அளிக்கவில்லை. ஆனால் புயலில் நாம் தனியாக இருக்க மாட்டோம் என்ற நம்பிக்கையை அளிக்கிறார். காற்று அடித்தாலும் கரம் விடாதவர் இறைவன். அலைகள் எழுந்தாலும் அன்பை குறைக்காதவர் இறைவன். நம்மை சுற்றும் அலைகள் பெரிதாக இருக்கலாம், நம்மை அசைக்கும் சோதனைகள் அதிகமாக இருக்கலாம். ஆனால் நம்மோடு ஆண்டவர் இருந்தால் அலைகளும் அடங்கும், அச்சமும் அகலும். இன்று நாம் கேட்க இருக்கும் இறை வார்த்தைகள் பயத்தை வளர்க்க அல்ல, நம்பிக்கையை வளர்க்க வந்திருக்கிறது. கலக்கத்தை அதிகப்படுத்த அல்ல, இறைவனின் உடனிருப்பை உணர்த்த வந்திருக்கிறது. எனவே நம் இதயத்தின் கதவுகளை திறந்து நம்பிக்கையோடு இறை வார்த்தைகளை கேட்டு இறைவனோடு உரையாடும் அருளை பெற இந்த திருப்பலியில் பக்தியுடன் இணைவோம். முதல் வாசக முன்னுரை. மனிதன் பல நேரங்களில் இறைவனை தேடுவது பெரிய அடையாளங்களில், பெரிய அற்புதங்களில், பெரிய நிகழ்வுகளில். ஆனால் அமைதியாக இருக்கும் ஒரு இதயத்தில்தான் இறைவனின் குரல் தெளிவாக கேட்கிறது. ஆம், அமைதியான இதயத்தோடு காத்திருப்பவர்களிடம் ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். எனவே நம் உள்ளத்தின் சத்தங்களை அமைதிப்படுத்தி இறைவன் நம்மிடம் பேசும் மென்மையான அழைப்பை உணர தயாராகி முதல் வாசகத்தை பக்தியுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. உண்மையான அன்பு என்பது நம்மோடு இருப்பவர்களின் சந்தோஷத்தில் மட்டும் மகிழ்வது அல்ல, அவர்களின் வேதனையிலும் நம் இதயம் துடிப்பதுதான். உலகம் நம்மிடம் ஒரு கேள்வியை கேட்கிறது, உனக்காக நீ என்ன பெற்றாய் என்று. ஆனால் அன்பு நம்மிடம் கேட்கும் கேள்வி வேறு, பிறருக்காக நீ என்ன கொடுத்தாய்? தன்னலத்தை தாண்டி பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் இதயமே இறைவனுக்கு விருப்பமான இதயம். அத்தகைய அன்பின் பாதையை நமக்கு காட்டும் இரண்டாம் வாசகத்திற்கு பக்தியுடன் செவிமடுப்போம்.